ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ரித்துஸ் லைஃப் ஸ்டைல் தாங்க பார்க்க போகிறோம். அதில் நான் வீட்டுக்கு கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் எடுத்திருக்கேன். அது என்னென்னு பார்க்கலாம். இப்போது இது ஒரு டாப்புங்க. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது ரவுண்டு நெக் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் குட்டி குட்டி பட்டன்ஸ் இடையில கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டு ஒரு சின்ன ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. இந்த ஓப்பனிங் தாங்க அது. இந்த சைஸில் ஒரு ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் 3 மல்டி கலர் ஒயிட்டு, ரெட்டு, எல்லோ 3 கலர்லேயும் ஒரு சின்ன மாடல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஹேண்ட் ஃபுல் கை ஹேண்டுங்க. இது 495 rupees. அதுக்கப்புறம் ஒரு எல்லோ கலர் ஒரு லெகின்ஸ் நாங்கள் எடுத்திருந்தோம். இது இடையில ஏதாவது ஒர்க்ஸ் ஏதாவது தையல் விட்டு போயிருக்கான்னு பார்த்துட்ருந்தேன். இது அந்த ஃபேண்ட்டுக்கு மேட்சாக ஒரு ஷால் எடுத்திருந்தோம். இதாங்க. அப்புறம் பாப்பாவுக்கு இது ஒரு சின்ன ட்ரெஸ். இது ஷர்ட்டு கோட் அந்த மாடலில் பாப்பாவுக்கு எடுத்துருக்கோம். இதில் கோல்டன் கலரில் கிட்டார் படம் போட்டு இது அழகாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. லுக்காக இருந்துச்சு இந்த ட்ரெஸ் போடும்போது. இது 2 பட்டன்ஸ் தாங்க கொடுத்துருக்காங்க. இது ஸ்கொயர் ஒரு மாடல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஷர்ட் ப்ளூ கலரில் ஒயிட் கலர் டாட் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் ஷர்ட் தனியாக போட்டுக்கலாம். கோட் வேறு ஏதாவது ட்ரெஸ்க்கும் கூட வேர் பண்ணி போட்டுக்கலாம். இது ஃபுல் கை ஹேண்டு. அதுக்கப்புறம் ஃபேண்ட். இது அந்த ட்ரெஸ்க்குள்ளே ஃபேண்ட். இதில் லைக் அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஜீன்ஸு. இது பேக்கெட் கிடையாது. இந்த ஃபேண்டில் நல்லா இருந்துச்சு அவங்க போடும்போது. இது பாப்பாவுக்கு தேவையான நிக்கர். இது ஒரு 4 வாங்கியிருந்தேன். இந்த கலர் நம்ம பெயிண்ட்லாம் இருக்குல்ல, அங்கே ஒரு கலர். இது க்ரீனும் இல்லாமல் ப்ளூவும் இல்லாமல் இது ஒரு கலரில் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு கலர். அதுக்கப்புறம் ப்ளூ கலர் ஒன்று. அதுக்கப்புறம் இது க்ரீன் கலர். டோரா அப்படின்னு எழுதி கீழே ஒரு படம் போட்டிருந்தாங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு குட்டி படம். இது ப்ரௌன் கலர். டிகேடி டோரா அப்படின்னு எழுதி ஒரு மேல் குட்டி படம். அதுக்கப்புறம் இவனுக்கு வெளியில் பாப்பாவை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு டர்க்கி மாதிரி. இது பாப்பாவுக்கு தலையை இதில் வச்சுட்டு வெயில் படாமல் இருக்கிறதுக்கு இதுக்குள்ளே போட்டுட்டு நம்ம பாப்பாவை வேர் பண்ணி கொண்டு போகலாம். அதுக்கு படம் என்ன படம் கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு பெரிய முயல் குட்டி இருக்கிற மாதிரி தாங்க ஒரு படம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு முயல் குட்டி. அதுக்கு பக்கத்தில் 2 குட்டியாக 2 குட்டி இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுக்கு பிறகு இந்த முயலுக்கு சைட்லலாம் ஸ்டார், நிறைய ஸ்டார் கொடுத்துருக்காங்க. காதில் ஒரு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. காதுக்கு ஒரு காதில் மட்டும். இது பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த ப்ரௌன் இது மட்டும்தான் அந்த கடையில் இருந்துச்சு. பார்த்த உடனே பிடிச்சிச்சு. ஹஸ்பண்ட் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டாரு. இது ஒரு பட்டு சாரீ. என் பர்த்டேக்கு எடுத்திருந்த பட்டு சாரீ ஹஸ்பண்ட். இது ஃபுல்லாக ஒர்க்கு.
ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது வந்து கோல்டன் கலரில் பண்ணியிருக்காங்க. இது வந்து பட்டை வந்து நம்ம கை வீதிக்கு இருந்துச்சு பார்த்தீங்களா, கையில் வச்சு காட்டணும். இந்த வீதிக்கு பட்டை மட்டும். இதில் வந்து நடுவில் குட்டி இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஒரு என்னது வெத்தலை அரசலை மாதிரி குட்டி குட்டியாக ஒரு லீஃப் கொடுத்துருக்காங்க. மேலே பார்டர் வந்து ஷார்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. அந்த குட்டி குட்டியாக 3 இதழ் அப்படி வச்சு ஃபுல்லாக அதில் தாங்க மாடல் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து கோல்டன் கலர் சில்வர் கலர் ஸ்டோன் ஒட்டியிருக்காங்க. அந்த கோல்டன் கலர் எம்ப்ராய்டிங் மேலே சில்வர் கலர் ஸ்டோன் ஒட்டி ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. இது வந்து ப்ளூ கலர் saree. அதுக்கு மேட்சாக நான் வந்து ப்ளூ கலர் பாவாடை வாங்கியிருக்கேன், அடிப்பாவாடை. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ப்ளவுஸு லைனிங் ப்ளவுஸ். இது வந்து ப்ளவுஸ் வந்து பிங்க் கலர் ப்ளவுஸ், ப்ளூ கலர் saree, பிங்க் கலர் ப்ளவுஸ். இதுலேயும் குட்டி குட்டி கல்லெல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. இப்படி தாங்க பிங்க் கலர் ப்ளவுஸ். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு டாப். இந்த டாப் வந்து அந்த டாப்பு கூட எடுத்தது தான். நான் வந்து ஃபோட்டோ மட்டும் எடுத்து வச்சுருந்தேன், அதான் உங்களுக்கு அதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது வந்து ஷால். நான் வந்து அந்த ஷால் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கலை. இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து ரொம்ப லேஸாக ரொம்ப அழகாக இருந்துச்சு ஷாலு. எனக்கு வந்து அது எப்போவுமே அது போட்டுட்டு போகும்போது ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு நினைப்பேன். நான் ரொம்ப வெயிட்லெஸ் ஷால் வந்து. அதுக்கப்புறம் வந்து சின்ன பால் மாதிரி கொடுத்துருக்காங்க லாஸ்ட்டு. இந்த வீடியோ எடுக்கும்போது வந்து டிவி ஓடிட்டே இருந்துச்சு, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் சாரி. அப்புறம் அந்த திங்ஸ் வந்து பக்கத்து ஃபோட்டோ போட்டிருக்கேன். எனக்கு வாங்கின ட்ரெஸ்ஸில் எடுத்த ஃபோட்டோ இது தாங்க. இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு பார்க்கும்போதே ரொம்ப பிடிச்சி போச்சு. இப்படி தான் பாப்பாவை வேர் பண்ணி கூட்டிகிட்டு போனேன். இது வந்து எங்கள் அம்மா வீடு. ஃபுல்லாக சுற்றி ரப்பர் தோட்டமாக தாங்க இருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கலர் சூப்பருங்க. அதுக்கு மேட்சாக செப்பல் போட்டு கூட்டிகிட்டு போனேன். அவன் எப்போவுமே தலை சீவும்போது இப்படி தாங்க சிரிச்சிட்டே இருப்பான். அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நீ வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கு வந்து எங்கள் அம்மா வீடு எப்படி இருக்கும்னு நான் சுற்றி காட்டுறேன். இந்த சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்யூ.